அனைவரையும் நில் ட்ரெண்டிங் சேனல் சார்பாக எபிசோடு 59க்கு வருக என அன்புடன் நான் வரவேற்கின்றேன். இன்று உங்களுக்காக அசத்தலான சுற்றும் சூப்பரான கேள்வியும் மிக மிக சிறப்பான பரிசும் உங்களுக்காக காத்துக்கிட்டே இருக்கு. வாங்க நம்ம இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட விமர்சனத்தை வீடியோ முழுவதும் பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க நம்ம இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே வாங்க பார்க்கலாம், பரிசை வாங்கலாம். எபிசோடு 59ல் 2 மிக எளிமையான சுற்றுகள் உங்களுக்காக காத்துக்கிட்டே இருக்கு. சுற்றுகள் தான் 2 தவிர கேள்விகள் மிக மிக எளிதாக இருக்கும். உங்களுக்காக நாங்கள் தயாரிச்சிருக்கோம். இந்த 2 எளிமையான கேள்விக்கு யார் சரியான பதிலை அனுப்புகிறார்களோ அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதிலிருந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலிக்கு நம்மளுடைய நில் ட்ரெண்டிங் சேனல் சார்பாக தலா 500 ரூபாய் ஊக்க பரிசாக வழங்க நாங்கள் காத்துக்கிட்டே இருக்கோம். மறக்காமல் எல்லாரும் முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பார்த்துட்டு அதனுடைய கேள்வியை நல்லபடியாக உள்வாங்கிக்கிட்டு அதுக்கான பதிலை நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள அந்த நம்பருக்கு தெரிவிங்க. வாங்க நம்ம இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நம்மளுடைய முதல் சுற்றுக்கான கேள்விகள் என்ன அப்படின்னா, தொடர்ந்து பல படங்கள் வந்துக்கிட்டே இருக்கும், வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும். அதையெல்லாம் முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு இமேஜிலையும் ஒவ்வொரு தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டு இருக்கும். அது ஆர்டர் பிரகாரம் இருக்காது, மாற்றி மாற்றி இருக்கும் அந்த எழுத்துக்கள். அந்த எழுத்துக்களை எல்லாம் ஆர்டர் பிரகாரம் ஒன்று சேர்த்திங்க அப்படின்னா ஒரு பெயர் அல்லது ஒரு பொருள் அல்லது ஒரு ஊருடைய பெயராக கூட அது இருக்கலாம். அது என்ன பெயர் அப்படின்னு நீங்கள் கரெக்டாக சொல்லணும். இதுதான் உங்களுடைய முதல் சுற்றுக்கான கேள்வி. நண்பர்களே, உங்களுடைய இரண்டாவது சுற்றுக்கான கேள்விகள் என்ன அப்படின்னா, ஒரு பிரபலமான அதாவது நடிகருடைய ஒரு அங்கம், அதாவது கண் கருவிழிகள் மட்டும் அதில் வரும், டிஸ்பிளேல வரும். அதை முழுவதும் பாருங்க. அது யாருடைய கண் பாகம் அப்படின்னு நீங்கள் தெரிவிக்கணும். இதுதான் உங்களுடைய இரண்டாவது சுற்றுக்கான கேள்வி. நண்பர்களே, அனைவரும் வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்களா? முதல் சுற்று மற்றும் இரண்டாவது சுற்று 2 சுற்றிலும் கேட்கப்பட்ட மிக எளிமையான கேள்விக்கு மிகச் சரியான பதிலை டிஸ்கிரிப்ஷனில் உள்ள அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் அல்லது மெசேஜ் மூலம் நீங்கள் தெரிவிங்க. அதாவது மெசேஜ் எனக்கு அனுப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு தாளில் எழுதி அதை ஃபோட்டோ எடுத்து கூட நீங்கள் எங்களுக்கு அனுப்பலாம். அதையும் நாங்கள் அப்சர்வ் பண்ணிக்கிறோம். அது மட்டும் அல்லாமல் நீங்கள் அனுப்பக்கூடிய பதில் அனைத்தும் சரியாக இருக்கும் பட்சத்தில் அவர்களெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதிலிருந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டசாலிக்கு நம்மளுடைய நில் ட்ரெண்டிங் சேனல் சார்பாக தலா 500 ரூபாய் ஊக்க பரிசாக வழங்க காத்துக்கிட்டே இருக்கோம். அதனால் எல்லோரும் மறக்காமல் உங்களுடைய பதிலை டிஸ்கிரிப்ஷனில் உள்ள அந்த நம்பருக்கு அனுப்பிடுங்க. இனிய கேள்விகளும் புதுவிதமான பரிசுகளும் அசத்தலான சுற்றுகளுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.